இசைக்கவை அதிர்வடைய செய்து நம்ம பார்த்தோம். இப்போ இதில் இன்னொரு சின்ன சோதனை செய்கிறேன். நீங்கள் எனக்கு பாருங்கள், ரொம்ப ரொம்ப எளிமையான சோதனை வந்து ஒரு தாளை எடுத்து தாளை கிளிங்க. தாளை கிளிக்கிறதுலே எவ்வளோ பெரிய அறிவியல் இருக்கு பாருங்க. ஒலி வருகிறது. இதே தாளை நீங்கள் வந்து நல்ல தண்ணியில் நனைச்சிருங்க. தண்ணியில் நனைச்சிருங்க. அப்படி கொஞ்ச நேரம் கூட நீங்கள் ஊற வைங்க. நல்லா வந்து ஊற வச்சு நன்றாக நனைந்த பின்னால் எப்படி இப்போ இந்த இசைக்கவையை வைத்து நான் வந்து அதிர்வடை செய்கிறேன். இப்போ பாருங்க, இசைக்கவையை அடித்து அந்த அளவுக்கு ஒலி இல்லை. இது அந்த அதிர்வுகள் குறைந்து விட்டது. ஒட்டிக்கு பாருங்க. இப்போ இதை வேற மாதிரி என்ன செய்யலாம்? நம்ம முதல்ல பேப்பரை அந்த தாளை கிழிச்சு பார்த்தோம் இல்லையா? இப்போ இது மாதிரி கிழிச்சு பாருங்க. வந்து பாருங்க, அந்த சத்தம் வரல. இது நனைந்து விட்டதால் அதில் நீர் மூலக்கூறுகள் அந்த தாளில் இருப்பதால் அதிர்வுகள் சரியாக ஏற்படுவதில்லை. இப்போ அதே இது நல்ல காய்ந்த தாளாக இருந்தால் இப்படி வச்சு கிழிக்கும் போதே நல்ல ஒரு ஒலி வருகிறது. வந்து இந்த சத்தம் வருவதற்கான காரணம் இந்த தாளிலே இருக்கக்கூடிய மூலக்கூறுகள் அதிர்வடைகிறது. ஆனால் இந்த ஈரப்படுத்தியவுடன், நனைத்தவுடன் அந்த மூலக்கூறுகள் எல்லாமே வந்து அதிர்வடைவதில்லை. அதிர்வுகள் குறைந்து விடுகிறது. இதனால தான் அந்த நனைந்த தாளுக்கும் காய்ந்த தாளுக்கும் உள்ள அந்த ஒலி அளவினுடைய வேறுபாடு.